ஹலோ! இன்னைக்கு நான் எங்க போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடால சர்ரே அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்க நியூட்டன் லைப்ரரிக்கு தான் நான் இன்னைக்கு போயிருந்தேன். புக்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால, எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல லைப்ரரியை தேடி கண்டுபிடிக்கிறது தான் என்னோட முதல் வேலை. இங்க போனோனேயும் மெம்பர்ஷிப் கார்டு ஒன்று வாங்கிக்கிட்டேன். இதுக்கு எந்த பேமெண்ட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கார்டை வச்சு ஒன் டைம்ல 50 புக்ஸ் கூட பாரோ பண்ணிக்கலாமா. ஆனால் நான் இந்த தடவை போகும்போது எந்த புக்ஸுமே எடுத்துகிட்டு வரல. ஏன்னா நான் வீட்டில் ஒரு சில புக்ஸ் படிக்கணும் அப்படின்னு பெண்டிங்கில் வச்சுருந்ததுனால என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு மட்டும்தான் நான் பார்த்துட்டு வந்தேன். இங்கே இங்கிலீஷ், ஃப்ரெஞ்ச், பெர்ஷியன், உருது, ஹிந்தி அப்படின்னு நிறைய லாங்குவேஜஸில் ஆல் வெரைட்டி ஆஃப் புக்ஸ் இங்கே இருக்குது. இந்த லைப்ரரி 1992 ஆரம்பிச்சதாமா. ஓவராலாக இது ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கனடாவில் உள்ள இன்னும் சில பிளேசஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.